ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிட்டிகை சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் 5 மினிட்ஸில் செம்ம டேஸ்ட்டாக ரவா கிச்சடி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்கள் வீட்டின் சமையல் மெனுவாக மாறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா கிச்சடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 300 கிராம் ரவை சேர்த்துருக்கேன். ரவையை நல்லா வறுத்து எடுத்துடலாம். 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். ரவை வறுத்தாச்சு பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா மணலாக தெரியுது பாருங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் செக்கு நல்லெண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/2 ஸ்பூன் கடுகு பொரிஞ்சதும் 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை 2 பீஸ், 2 பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 2 எல்லாம் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் கூடவே பச்சை மிளகாய் 2 உடச்சி போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், கருவேப்பிலை 1 கொத்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். தாளிசம் பண்ணும்போதே தேவைன்னா முந்திரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் பீன்ஸையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துடலாம். கேரட் பீன்ஸ் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து கூடவே கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். காய்கறியை நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துடலாம். ரவை எனக்கு 300 கிராம் 2 கிளாஸ் அளவு வந்தது. நான் 6 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவைக்கு கல்லுப்பும் கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி 1க்கு 3 பங்கு வச்சா கரெக்டாக இருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரவையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணியில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கிச்சடிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி விழுந்துடக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு மீதி ரவையும் சேர்த்துடலாம். நீங்கள் ஒரு கையில் ரவையை போட்டுக்கிட்டு இன்னொரு கையில் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. காய்கறி ரொம்ப வதங்கினா டேஸ்ட்டு மாறிடும். நம்ம பாதி அளவு வதக்குனாலே கிச்சடிக்கு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். 5 நிமிஷத்தில் ரவா கிச்சடி செம்ம டேஸ்ட்டாக ரெடி பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே குட்டி குட்டியாக கட் பண்ண மல்லித்தலையை கொஞ்சமாக தூவி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கவே தலைன்னு கரெக்டாக இருக்குது. நம்ம கலந்து விடும்போது கரண்டியை எடுத்துடவே கூடாது, அப்புறம் கட்டி விழுந்துடும். தண்ணி இருக்கிற வரை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ரவா கிச்சடியை அப்படியேவும் சாப்பிடலாம், இல்லை சைடிஷாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. சுவையான ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா இறுக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சிட்டிகை சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனைமரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.